Hello, hi friends. Welcome to Guruvi's Kitchen. நமது கையின் மனமும் சுவையும் வீடெங்கும் நாடெங்கும் பரவட்டும். இன்னைக்கு நம்ம குருவிஸ் கிச்சனில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய பால் பவுடர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை எல்லோரும் நம்ம கடையில் ரொம்ப விலை கொடுத்து வாங்குவோம். இனிமேல் அதை கடையில் நம்ம வாங்க வேண்டாம். ரொம்ப ஈஸியாக வீட்டிலையே நம்ம செய்யலாம். பால் நம்மளுக்கு நிறைய மீந்து போச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் வரைக்கும் இது கெட்டு போகாமல் இருக்கும். நமக்கு வேணுங்கிறப்ப இதை எடுத்து டீ காஃபி போட்டு குடிச்சிக்கலாம். அது தவிர்த்து இதில் நிறைய ஸ்வீட்ஸும் பண்ணலாம். இவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த பால் பவுடரை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி இந்த பால் பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு நான் 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இந்த பால் நல்லா காயட்டும். இதில் நம்ம எக்ஸ்ட்ரா எந்த விதமான பொருளும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த பால் பவுடருக்கு நம்ம பால் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபுல் ஃப்ளேம்லேயே நம்ம அடுப்பை வச்சுக்கலாம். பால் நல்லா இந்த மாதிரி கொதித்து வரட்டும். கொதித்து ஆட வர நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். 20 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த பால் பாதியாக குறைஞ்சிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை லோ பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா பால் கரிஞ்சு போகிறதுக்கும் இல்லை அடியில் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதே மாதிரியே நம்ம அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா இன்னொரு 5-10 நிமிஷத்தில் ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு தணிகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். சூடு குறைஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன பீசஸாக ஒரு தட்டில் கொஞ்சமாக புட்டு அந்த மாதிரி போட்டுட்டு இதை நல்லா காய வைக்கணும். முடிஞ்சால் வெயிலில் காய வைங்க. இல்லை அப்படின்னா வீட்டிலையே கிச்சனில் ஒரு ஓரமாக 2-3 நாள் இல்லை ஃபேன் காற்றுக்கு கீழே கூட நம்ம காய வைக்கலாம். இது 3 நாள் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பவுடரை ஜல்லடை மூலமாக நம்ம ஃபில்ட்ரு பண்ணுவோம். ஃபில்ட்ரு பண்ணி திரும்ப கெட்டியாக பார்ட்டிகல்ஸ்னால் திரும்ப ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபைன் பவுடர் ஆகிற வரைக்கும் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பால் பவுடர் ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் செய்யக்கூடிய இந்த பால் பவுடர் நம்ம வாங்கின சுத்தமான பசும்பாலில் செஞ்சுருப்போம். அதனால் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது போக இது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவும் ஆட் பண்ணுறதில்ல. அதனால் நம்ம ஹெல்த்துக்கும் இது ரொம்ப நல்லது. இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் வரைக்கும் இது ஒன்றுமே ஆகாது. பால் இல்லாத நேரத்தில் நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் கூட பிரச்சனையே இல்லை. இந்த பால் பவுடரை யூஸ் பண்ணி நம்ம டீ காஃபி போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எங்கேயாவது ட்ராவல் போகும்போது சின்னதாக ஒரு டப்பாவில் இதை எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா கொஞ்சமாக வெந்நீர் ஆட் பண்ணி நம்மளுக்கு தேவையான காஃபியோ டீயோ உடனே ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ ஈஸியாக செய்யக்கூடிய இந்த பால் பவுடரை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் குருவிஸ் கிச்சன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே கீழே உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் குருவிஸ் கிச்சனில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.